ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு WTech1. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் என்ன அப்படின்னா, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கான்செப்ட் தான். எப்படி வந்து நம்ம வீட்டில் எல்லோரும் ஹீட்டர், அதாவது இமர்ஷன் ஹீட்டர்னு சொல்லுவாங்க, தற்காலிகமாக யூஸ் பண்ணுறது, அதாவது நம்ம ஆஃப் பண்ணி எப்போ நமக்கு தேவையோ அப்போ ஹீட் பண்ணுறது வாட்டரை அப்படிங்கிறது தான். இதில் 2 டைப் ஆஃப் ஹீட்ரு இருக்குது. ஒன்று நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது, இன்னொன்று நம்ம வாட்டர் டேங்க்லேருந்து வர வாட்டர் மூலமாக ஃபிட் பண்ணி செப்பரேட்டாக வைக்கிறது. நம்ம அதை பற்றி பார்க்க போகிறதில்ல. இந்த இமர்ஷன் ஹீட்டரை எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன ரேஞ்ச் இருக்குது, என்னென்ன நமக்கு ப்ரிகாஷன்ஸ் தேவை அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் 2 டைப் ஆஃப் ரேட்டிங்ஸில் இருக்குது. நிறையா பிராண்ட் இருக்குது, விகார்டு இருக்குது, கிராம்ப்டன் இருக்குது. இதில் நீங்கள் என்ன யூஸ் பண்ணாலும் சரி 1.5 kVங்கிறது நமக்கு மேக்ஸிமம் ஹீட்டிங் லெவல் அதிகமாக இருக்கும். 1 kV அப்படிங்கிறது ஹீட்டிங் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ எப்போவுமே வாங்கும்போது நீங்கள் 1.5 kV வாங்குறது தான் பெஸ்ட்டு சஜஷன். ரொம்ப நாள் லைஃபும் கூட இருக்கும். ஹீட்டிங் வாட்டருமே ஒரு 5 to 10 மினிட்ஸில் நமக்கு குயிக்காக ஹீட் ஆயிரும். சரி, இப்போ இந்த பக்கெட் ஹீட்டரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, ஜென்ரலாக வந்துட்டு நம்ம அந்த வாங்கிட்டு வந்தோடனையும் ஹீட்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் இருக்க எல்லா கவர்ஸையும் ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா அதில் ஃபஸ்ட்டு ஒரு இண்டிகேட்டர் இருக்கும். ஸோ அந்த ராடு, இது மாதிரி தான் ஒரு ராடு இருக்கும். அந்த ராடில் மேக்ஸிமம் அண்ட் மினிமம் ஒரு போர்டு இருக்கும். ஸோ அது எதுக்காகனா, அந்த வாட்டரில் அந்த கண்டென்ட் வந்து ஒன்று மேக்ஸிமம் இருக்குதுன்னா அதுக்கு மேலே தண்ணி போகக்கூடாது, மினிமம் லெவலுக்கு கீழே தண்ணி இருக்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் அப்போ எங்கெங்கே வைக்கிறது அப்படின்னா சென்டரில் வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய வாட்டர் லெவல் வந்து மேக்ஸிமம் மினிமம் ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். சரி, இப்போ அதை பார்த்தாச்சு. நம்ம பக்கெட்டில் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை பிளாஸ்டிக் குடத்தில் யூஸ் பண்ணாலும் சரி. பிளாஸ்டிக் குடத்தில் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறதை தடுத்துருங்க. அதுக்கு பதிலாக அந்த பெயிண்ட் டப்பா, இல்லை ஒரு பெரிய எவர் சில்வர் ஆர் அலுமினியம் பக்கெட்டாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இந்த யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் எது வேணாலும் உங்கள் கன்வீனியன்ட் தகுந்த யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் மோஸ்ட்லி குடத்தில் போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அதை நான் எப்படிங்கிறது உங்களுக்கு வீடியோ கடைசியில் காமிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இப்போ வந்து வாட்டர் லெவலை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு பக்கத்தில் ஒரு நாப் மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே இன்சர்ட் பண்ணுறதுக்காக அதில் நீங்கள் ஏதாவது ஒரு உட்டன் ஸ்டிக் எடுத்து அதுக்கு சென்டரில் வச்சு நம்ம அந்த பக்கெட்டுக்கு நடுவில் வச்சிடணும். இப்போ வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ப்ளக் பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ப்ளக் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி ப்ளக் பண்ணிவிட்டு சுவிட்சை போட்டு விட்டுட்டு நம்ம தண்ணியில் வைக்கக்கூடாது. ஸோ ஃபஸ்ட் கண்டிஷன் இதை எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுக்கணும். வாட்டருக்குள்ளே வச்சதுக்கப்புறம் தான் நம்ம ப்ளக் பாயிண்டில் ப்ளக் பண்ணிவிட்டு ஸ்விட்சை போடணும். சரி, ஹீட்டிங் டைம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு 5 to 10 மினிட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே தண்ணி காஞ்சிருங்கிறது நீங்கள் ஃபஸ்ட் டைம் போட்டு ட்ரையல் அண்ட் மெத்தட் தான். எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் 5 to 10 மினிட்ஸில் வாட்டர் ஹீட் ஆயிரும். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், அந்த ஹீட்டரை நம்ம ஹீட்டிங் லெவல் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். இப்போ தெரிஞ்சு வச்சதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தான் தண்ணி காஞ்சிருச்சா இல்லையான்னு ஃபஸ்ட்டு எடுத்து பார்க்கணும். சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் பக்கெட் தொட்டு பார்க்குறதோ இல்லை உள்ளே கையை விடுறதோ விட்டோம்னா நமக்கு ஷாக் அடிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது, 100% இருக்குது. நிறைய பேர் அதில் இறந்துருக்காங்க. ஸோ இது வந்து அன்சேஃபும் கூட. அதனால் இதை யூஸ் பண்ணுற இடம் குழந்தைகளுக்கு பக்கத்துலலாம் எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாது. தனியாக ஓரமாக தான் யூஸ் பண்ணணும். அப்படியே யூஸ் பண்ணாலும் அந்த ரூம் லாக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை உள்ளே போட்டுடலாம். ஸோ இப்போ நான் காமிச்சிருக்கேன் இந்த ராடெல்லாம் வந்து மேக்ஸிமம் ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா துருப்பிடிச்சு அது மாதிரி ஒரு மாதிரி அதுக்கு மேலே லேயர்லாம் ஃபார்ம் ஆகிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ராடை நம்ம என்ன பண்ணணும்னா, ஆஃப்டர் ஒரு 5 இயர்ஸ் இல்லைன்னா 6 இயர்ஸ்க்கு மேலே அதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு வேறு ஒரு ப்ராடக்டை நம்ம வாங்கிக்கணும். ஸோ மோஸ்ட்லி அதையே நம்ம போகிற வரைக்கும் யூஸ் பண்ணோம் அப்படிங்கிற கண்டிஷனே கிடையாது. இன்னொன்று, அதில் இண்டிகேஷன் காமிக்கும். எப்போல்லாம் கரண்ட் இருக்கோ அந்த டைமில் அதில் லைட் எரியும். சப்போஸ் கரண்ட் இல்லைன்னா லைட் ஆஃப் ஆயிரும். சில டைம் வந்து அந்த இண்டிகேட்டர் ஃபால்ட் ஆனால் கூட நமக்கு தெரியாது. அப்போ கரண்ட் இருக்கிற டைமில் அது எரியலைன்னா கரண்ட் இல்லைன்னு நீங்கள் டைரெக்டாக கையை தொட்டு பார்த்துடக்கூடாது. ஸோ அப்போவுமே என்ன பண்ணணும், சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தான் தொட்டு பார்க்கணும். இது எல்லாமே வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டிய ப்ரிகாஷன்ஸ், வழிமுறைகள். சரி, இப்போ வந்துட்டு எப்படி வந்து குடத்தில் போடுறதுங்கிறது காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு நார்மலான குடத்தில் அந்த ஹீட்டரை நான் உள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அந்த வாட்டர் லெவல் வந்து மினிமம்க்கு மேலே கொஞ்சமாக இருக்குது, உள்ளே ஹீட் ஆகிட்டு இருக்குது, தெரியுது பாருங்கள். ஸோ அந்த தண்ணி எல்லாமே வந்து சர்க்கிளில் மூவ் ஆகிட்டுருக்கு. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகிட்டுருக்கு, ஹீட் ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். இந்த மெத்தடில் நீங்கள் குடத்தில் யூஸ் பண்ண சேஃப். ஆனால் இதே வந்து ஒரு 10 மினிட்ஸில் நமக்கு ஹீட் ஆயிடுதுன்னு தெரியும்.
தெரிஞ்ச ஒரு மோர் தென் 20 மினிட்ஸ்க்கு மேலே விட்டுட்டிங்கன்னா குடம் மெல்ட் ஆகி நமக்கு அதுவே வந்து ஒரு ஷாக் கொடுக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணணும். மோஸ்ட்லி குடத்தில் போட்டால் பக்கத்துலேயே இருக்கணும். 10 மினிட்ஸ்க்குள்ளே ஆஃப் பண்ணிடணும். மறந்து வச்சுட்டு நம்ம வீட்டில் கிச்சன்லேயோ வேறு ஏதாவது வேலையை பார்த்தோம்னா அது நமக்கு அன்சேஃப். இன்னொன்று, இந்த குடத்தில் இப்போ ஹீட் ஆகிட்டுருக்கு. இந்த ஹீட்டர் வந்து நான் இப்படி தொட்டு பார்க்கக்கூடாது. ஸோ இப்படியும் தொட்டு பார்க்கக்கூடாது. டைரெக்டாக கையை உள்ளேயும் விடவும் கூடாது. ஸோ இப்படி விட்டும் பார்க்கக்கூடாது. நான் என்ன பண்ணணும், சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் அந்த வாட்டரோட லெவல் ஹீட் ஆயிடுச்சா இல்லையான்னு தொட்டு பார்க்கணும். அப்போவுமே இந்த ராடை வெளியே எடுத்துகிட்டு தான் தொட்டு பார்க்கணும். உள்ளே இருக்கும்போதே தொட்டு பார்த்தா அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய சம் கரண்ட் ரேட்டிங் நமக்கு ஷாக் அடிக்கக்கூடிய தன்மையை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதிலையும் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஹீட்டரை யூஸ் பண்ணக்கூடிய ப்ரிகாஷன்ஸில் ஒன்று. இன்னொன்று, அந்த மேக்ஸிமம் மினிமம் லெவல் நான் சொன்ன எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த லெவலுக்கு கீழே இருந்தது அப்படின்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய ராடில் எம்டி கரண்ட் ஃப்ளோ இருக்கும். ஸோ அந்த எம்டி கரண்ட் ஃப்ளோ கூட நம்ம மேலே சாக்கடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ கேர்ஃபுல்லாக இந்த ஹீட்டரை யூஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.